தொடர்ச்சியாக நிற்காமல் வர இருமலுக்கும் நெஞ்சில் கட்டி இருக்கிற சளிக்கும் 2 சூப்பரான சிம்பிளான ஹோம் ரெமெடி தாங்க இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதுவும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2 இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். ரொம்ப எஃபெக்டிவான வீட்டு வைத்தியம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெல்கம் டு சான் சமையல் ரெசிபீஸ். முதல்ல இருமலுக்கான வைத்தியம் பார்க்கலாம். இஞ்சி எடுத்திருக்கேன். இஞ்சி பார்த்தீங்கன்னா இந்த அளவு எடுத்திருக்கேன், ஆனால் இந்த அளவு யூஸ் பண்ணக்கூடாது. இதில் கால்வாசி முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கலாம். இஞ்சி பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் நீங்கள் எவ்வளோ எடுத்துனாலும் இந்த மாதிரி கால்வாசி கட் பண்ணிவிடுங்க. அதே போல் இந்த கால்வாசியும் நம்ம யூஸ் பண்ண போகிறது இல்லை, ஏன்னா நம்ம இதை துருவி சாறு எடுக்க போகிறோம். சாறு எடுத்ததுக்கப்புறம் தான் இதோட அளவு நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இதோட தோலை எடுத்துடலாம். தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு கேரட் திருவல் இருந்துச்சுன்னா நல்லா திருவி எடுத்துக்கோங்க. இடித்து சேர்க்காதீங்க, இந்த மாதிரி துருவிட்டு சேர்த்தா தான் நமக்கு சாறு எடுக்கும் போது ஈஸியாக இருக்கும். நான் எடுத்துருக்க இந்த கால்வாசி இஞ்சிலையுமே கொஞ்சமாக தான் துருவ போகிறேன். துருவினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அளவு காட்டுறேன் எந்த அளவுக்கு தேவைப்படுதுன்னு. இப்போ இஞ்சியை நான் திருவி தனியாக எடுத்திருக்கேன். இப்போ திருவி வச்ச இஞ்சிலையும் பார்த்தீங்கன்னா நல்லா கையில் இந்த மாதிரி ஒன்றா எடுத்துட்டு இந்த மாதிரி புழிஞ்சு நல்லா டைட்டாக வச்சு புழிஞ்சிங்கன்னா அதுலேருந்து சாறு உங்களுக்கு வரும். இதில் நம்ம எந்த ஒரு தண்ணியுமே சேர்க்கலை, அதாவது வெறும் இஞ்சியை தோல் சீவிட்டு திருவி எடுத்திருக்கோம். அதுலேருந்து சாறு மட்டும் எடுக்கிறோம். சாறு பிழிஞ்சு எடுக்கும்போது இந்த மாதிரி ட்ராப்பாக கிடைக்கும். எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு மட்டும் சாறு எடுங்க, தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். சாறு எடுத்துட்டு இந்த மாதிரி தூரம் வச்சிடலாம். இப்போ இஞ்சி சாறு ரெடியாக இருக்குது. அடுத்ததாக இது கூட பார்த்திங்கன்னா தேன் சேர்க்க போகிறேன். தேன் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தேன் எடுத்திருக்கேன். இந்த தேனில் பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 ட்ராப் அளவுக்கு இஞ்சி சாறு, இந்த அளவுக்கு மட்டும்தாங்க சேர்க்கணும். 1/4 டீஸ்பூன் தேனில் 3லேருந்து 4 ட்ராப் அளவுக்கு இஞ்சி சாறு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நம்ம எடுக்கும்போது அந்த தொடர்ச்சியாக வர இருமல் கண்டிப்பாக நின்றுடும். அடுத்ததாக நெஞ்சில் கட்டியிருக்கிற சளிக்கு பார்க்கலாம். முதல்ல 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கொதிக்க விடுங்க. தண்ணி கொதிக்கிற கேப்பில் நம்ம இந்த இன்க்ரீடியன்ஸ் ரெடி பண்ணிடலாம். சுக்கு எடுத்திருக்கேன். சுக்கு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். சுக்கை இடிச்சிக்கோங்க. நீங்கள் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. சுக்கை இந்த மாதிரி ஒரு இடிக்கல்ல வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப பவுடராகவும் வேணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக தட்டி விட்டால் போதும். இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுருக்கேன். கையிலே இந்த மாதிரி உதுத்து விட்டுக்குங்க. அடுத்ததாக இது கூட பார்த்திங்கன்னா மிளகு சேர்க்குறேன். ஒரு 6லேருந்து 7 மிளகு சேர்க்குறேன். அதையும் ஒன்றும் பாதியமாக நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக சேர்க்க போகிறது இல்லை. இதில் தட்டி எடுத்துட்டு இதில் ஒரு அரைவாசி தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஏன்னா ஃபுல்லாகவும் சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு எந்த அளவுக்கு சளி இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் இதை சேர்த்துக்குங்க. இப்போது தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இடித்து வச்சதில் பாதி அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட போகிறேன். இது கூடவே ஒரே ஒரு சிட்டிக்கை மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம கொதிக்க விடும்போது பார்த்திங்கன்னா இந்த தொண்டை வலி இருக்கும் போதும் இல்லை தொண்டை உங்களுக்கு அறுவுற மாதிரி இருந்துச்சுன்னா இது நல்லாவே எஃபெக்டிவாக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். தண்ணி பாதி அளவு சுண்டி வர வரைக்கும் கொதிக்கட்டும். கேஸை சிம்மில் வச்சு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு அப்புறம் நீங்கள் குடிக்கலாம். இந்த மாதிரி குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு நெஞ்சில் கட்டியிருக்கிற சளி ரொம்ப சீக்கிரமாகவே சரியாயிடும். இந்த மழை காலத்தில் கண்டிப்பாக 2 ரெமெடியுமே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.